குழந்தைகளுக்கு வரக்கூடிய சளி மற்றும் இருமல் குணப்படுத்துவதற்கான ஒரு ஈஸியான டிப்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த எளிதில் குணமாக்கணும், அதுவும் வாரக்கணக்குல இல்லாம எளிமையா எளிதில் குணமாக்குவதற்கான ஈஸி டிப்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். போன வாரம் நம்ம பெரியவர்களுக்கான சளி நிவாரணம் பற்றிய ஒரு லைவ் ஷோ பண்ணியிருந்தோம். அதுல நிறைய மதர்ஸ் வந்து குழந்தைகளுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், என்ன டயட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக பிரத்யோகமாக இந்த பதிவு. ஏன்னா குழந்தைகளுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆரம்ப காலகட்டத்துல கவனித்து கவனித்து கொடுத்தா பிற்காலத்துல அவங்க முழு ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. சரி, இப்ப நம்ம குழந்தைகளுக்கான இந்த சளி இருமல் பதிவு பற்றி பார்க்கலாம். இதுல நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம்னா, எப்படி ஹவு டு ப்ரிவென்ட் கோல்ட் இன் சில்ட்ரன் குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி வராம எப்படி ப்ரிவென்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஹவு டு ப்ரிவென்ட் காஃப் இன் சில்ட்ரன்ஸ்க்கு எப்ப பாரு இருமல், எப்படி இருமல் வராம இருக்கும், சளி பிடிச்சோன்னா அடுத்த வேலை போய் ஒரு சிரப்பை வாங்கி ஊத்திடுறோம். அது நெஞ்சு சளி மாதிரி கட்டிக்குது. நெஞ்சு சளி கட்டிட்டா லொக்கு லொக்கு லொக்குன்னு இரும்ப ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதுதான் பேசிக்குங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. சளி வேற காஃப் வேற கிடையாது. அதனால நாம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சளி வெளியேறவில்லை என்றால் காஃப் வெளியேறல அப்படின்னா பிரீத்திங் ப்ராப்ளம், அதுதான் ஆஸ்மாவா டெவலப் ஆகுது. ஸோ அதனால நமக்கு ஒரு தெளிவு வந்துட்டாலே நம்ம கண்டிப்பா நம்ம குழந்தைகளை ஆரோக்கியமா பார்த்துக்கலாம். அடுத்து ஹவு டு ப்ரிவென்ட் காமன் கோல்டு இன் சில்ட்ரன். மெயினா காமன் கோல்டு எப்ப பாரு ஒரு ரன்னிங் நோஸ் இந்த மாதிரியே இருக்கும், குழந்தைங்களுக்கு சளி ஒழுதுட்டே இருக்கும், கொர்ருன்னு மூச்சு விடுங்க, வயிறு ஃபுல்லா ப்ளோட்டிங்கா இருக்கும், மோஷன்ல சளி வர்றது, இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு அடிக்கடி தொடர்ந்து காமன் கோல்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், இதுல நம்ம 3 ஒரு டாபிக்ல பார்க்க போறோம். ஒண்ணு, கை குழந்தைகள், அதாவது ஒரு 1 இயர் கூட ஆகாத கை குழந்தைகளுக்கு சளி வராம நம்ம எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும், சளி வந்துட்டா அப்ப எப்படி அந்த குழந்தைகளை ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு பார்க்க போறோம். அடுத்து கிட்ஸ், அதாவது 1 வயசுல இருந்து ஒரு 5ல இருந்து 8 வயசு குழந்தைங்களுக்கு சளி வராம எப்படி ப்ரிவென்ட் பண்ண முடியும், சளி வந்தா எப்படி நம்ம அவங்கள ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னு. அப்புறமா சில்ட்ரன், நம்ம சொன்ன மாதிரி 10 வயசுல இருந்து ஒரு 13 வயசு 14 வயசு குழந்தைங்கள, அவங்க கொஞ்சம் பெரியவங்களா ஆயிடுவாங்க, இருந்தாலும் அவங்கள எப்படி நம்ம சளி வராம கோல்டு இல்லாம ப்ரிவென்ட் பண்ண முடியும், கோல்டு வந்த அப்புறம் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், எப்படி அந்த குழந்தைக்கு மறுபடியும் சளி வராம நம்ம ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சளிக்கான வீட்டு மருத்துவம் என்னென்னு, அதுவும் பிரத்யேகமாக நம் குழந்தைகளுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்னு ஒரு டீட்டெயிலான பதிவு தான் இந்த யூடியூப் லைவ் ஷோல நம்ம பார்க்க போறோம். சரி, குழந்தைகளுக்கு ஏன் அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம பொதுவா பாத்தீங்கன்னா கை குழந்தைங்கள்லாம் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துட்டு போக மாட்டாங்க. அது இருட்டா இருக்குன்ற ஒரு காரணம் மட்டும் இல்ல, குளிரா இருக்கிற ஒரு காரணம் மட்டும் இல்ல, இந்த குழந்தைங்களுக்கு இப்பதான் அந்த நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிஸ் பில்ட் ஆயிட்டு இருக்கும். சோ அப்ப அதுங்களுக்கு நிறைய வெளியில இருந்து ஒரு தாக்கம் இருக்கும். சோ அதனாலதான் கை குழந்தைங்களை பாத்தீங்கன்னா வெளியே தூக்கிட்டு போக மாட்டாங்க, 5 மணிக்கு மேல தூக்கிட்டு போக மாட்டாங்க. காலையில தூக்கிட்டு போனாலும் கையில வேப்பில எடுத்துட்டு போவாங்க. அதே மாதிரி அவங்க தூக்கிட்டு போற அந்த மதருக்கு கூட நிறைய அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. நம்ம முன்னோர்கள் எப்பயுமே ஒரு காரணத்தோட தான் எல்லாமே செய்வாங்க. நம்மளை சுத்தி நல்ல போர்சஸும் இருக்கும், நம்மளை சுத்தி கெட்ட எனர்ஜிஸ் இருக்கு. ஸோ அதனால குழந்தைகள் நிறைய ஒரு அட்மாஸ்பியர்ல ஸ்கூலுக்கு டிராவல் பண்றதுனால இல்ல மற்ற வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றதுனால நிச்சயமா நம்ம அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு போர்சஸ் வந்து பாசிட்டிவ் எனர்ஜிஸ் இருக்காது. சோ அப்ப அந்த குழந்தைகளுக்கு நம்ம அந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் சேர்ந்து கொடுக்கும் போது இந்த சளி பிரச்சனை முற்றிலுமா ஆஸ்மா போன்ற பிரீத்திங் டிஃபிகல்ட்டி, வீசிங் போன்ற பிரச்சனைகளுக்கு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சிரமம் ஏற்படுத்தாத அளவுக்கு நம்ம வந்து கண்டிப்பா ப்ரிவென்ட் பண்ண முடியும். கண்டிப்பா இந்த சளியை நம்ம கியூர் பண்ணவும் முடியும். ஏன்னா திடீர்னு மூச்சு வாங்கும் போது அந்த மதர் அந்த அம்மா வந்து எவ்வளோ பயந்து போயிடுறாங்க. அதுவும் கை குழந்தைங்கள்லாம் சளினால மூக்கு ஃபுல்லா அடைச்சுக்கும். ஸோ அதுங்க பிரீத்தே பண்ண முடியாது. உள்ள நிறைய மெடிகேஷன்ஸும் அவ்வளோ எர்லி ஸ்டேஜஸ்ல கொடுக்க முடியாது. ஸோ அதனால ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டான விஷயம். ஸோ அப்ப கை குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மருந்தும் டக்குன்னு கொடுக்க முடியாது, அது நாட்டு மருந்தா இருந்தா கூட. அப்ப பால் கொடுக்கக்கூடிய அந்த தாய் தான் பத்தியம் இருக்கணும், அதை இருக்கிறது இல்லை.
எல்லாம் சாப்பிடுறது, கன்செப்ஷன் அப்பயும் சாப்பிடுறது, பிரெக்னன்சி அப்ப எனக்கு ஆசைப்பட்டதை வாங்கித்தாங்கன்னு நல்லா நான்வெஜ் சாப்பிடுறது, நல்ல ஸ்வீட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டு வச்சிருவாங்க. ஸோ அதோடைய தாக்கம் என்ன ஆகும்? ஏன்னா என்ன சாப்பிடுறோமோ அதுல இருந்து தானே நமக்கு ரத்தம் உருவாகும். தானே பேசிக் லாஜிக் தானே. ரத்தத்திலிருந்து தானே தாய்ப்பால் பிரியுது. அப்ப நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் தானே குழந்தைக்கு பாலா கொடுக்குறோம். அப்ப நாம நல்ல உணவுகளை எடுத்துக்கொண்டு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கல்டிவேட் பண்ணிட்டாதான் அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். அப்ப குழந்தைங்க சஃபர் ஆகுறாங்கன்னா அவங்க பெரிய வயசு குழந்தைங்களாவே இருக்கட்டும், 4 வயசு 5 வயசு குழந்தைங்களாவே இருக்கட்டும், மதர் அண்ட் ஃபாதர் அவங்க கொஞ்சம் எனர்ஜி லெவல்ஸ் அதிகப்படுத்திக்கணும். அடிக்கடி பயங்கரமா டென்ஷன் ஆகுறது, சண்டை, இந்த மாதிரி நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் நம்மளை சுத்தி இல்லாம இருக்கணும்னா அதுக்கு பிரேயர்ஸ் தான் ஒரு எளிமையான வழி. அதனால தான் 6 மணிக்கு விளக்கேத்துனாங்க, நல்ல பூஜை பண்ணது, இதெல்லாம் இப்ப எல்லாம் பண்றோம். ஆனா சொல்ல வேண்டிய மந்திரங்களை சொல்றது இல்ல. அதனால எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா ஒரு நாளைக்கு 2-3 வேளையாவது நம்ம பிரேயர்ஸ் பண்ண நம்ம இந்த மந்திரங்களையும் வாசகங்களையும் படிக்க நாமும் நல்லா இருப்போம், நம் மனமும் நல்லா இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிற உறவினர்களும் நல்லா இருப்பாங்க. நம்ம குழந்தைகளை நல்ல சூழல்ல நம்ம வளர்க்க கத்துப்போம். அப்பதான் அதுங்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால இப்படி அடிக்கடி உடம்பு கெடுது, ஹாஸ்பிட்டலைஸ் ஆறாங்க அப்படின்றத we can able to understand and solve the problem because mother is the best doctor for the child. அப்ப ஒரு மருத்துவர் எப்படி உருவாகிறாங்கன்னா, யாரு ஒருத்தங்களை புரிஞ்சுக்கிறாங்க, யார் ஒரு பேஷண்ட்டை புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் சிறந்த மருத்துவர். அப்போ ஒரு குழந்தைய பொறுத்த வரைக்கும், சில்ட்ரன்ஸ் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அம்மா தான் சிறந்த மருத்துவர். அப்ப அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தை ஏன் அழுவுது, ஏன் கத்துது, ஏன் வாந்தி எடுக்குது எல்லாம் தெரியணும். ஏன்னா அப்ப பால் குடிக்கும், தாய்ப்பால் குடிச்சோன்னா சளியோட சேர்த்து அப்படியே கக்குன்னு சொல்லுவாங்க குழந்தைங்க. ஏன்னா ஜீர்ணாவில கக்குது. அம்மா என்ன பண்ணும், கொஞ்சம் பத்தியம் இருக்கணும், பிரசவ லேகியம் சாப்பிடணும், நல்லா மோர் கரைச்சி சுடுதண்ணில சூடு பண்ணி குடிக்கணும், சுக்கு காப்பி குடிக்கணும், செரிமானத்தை தூண்டுற ரசம் சாதம் சாப்பிடணும், சிம்பிளா டைஜஸ்ட் ஆகிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் என்னென்னு இந்த பதிவுல தனித்தனியா செக்ஷன் வைஸ் நம்ம பார்க்க போறோம். என்னெல்லாம் சாப்பாடு நம்ம தவறா கொடுத்துட்டு இருக்கிறோம், என்னெல்லாம் ஆல்டர் பண்ணணும்னு கம்ப்ளீட்டா பார்க்கலாம். ஸோ அப்ப இந்த மதர்ஸோட டயட்டிங் சரியில்லை. ஸோ அதனாலதான் அந்த குழந்தை பால் குடிச்சோன்னே மூச்சு உடனே வாங்க ஆரம்பிச்சிடும். இந்த குழந்தை உடனே டயர்ட் ஆயிடும், நைட்டு பூரா தூங்காம வாழ்னு கத்திட்டே இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா ஆறதுக்கு மதர் கிட்ட இருந்து எனர்ஜி ஃப்ளோ சரியில்லை, அவங்களுடைய டைஜஷன், அவங்களோட டயட் எல்லாமே அவங்க சேஞ்ச் பண்ணணும். அதுதான் மெயினான ஒரு முதன்மையான விஷயம். ஆஃப்டர் டெலிவரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்ப டிப்ரெஷன், டெலிவரிக்கு அப்புறம் ஒரு டிப்ரெஷன் வந்துடும், ஒரு மாதிரியான ஒரு எரிச்சல், ஒரு கோபம். ஏன்னா உடம்பு முடியாது, எல்லா சக்தியும் அந்த குழந்தைக்கு கொடுத்து உயிர் கொடுத்துட்றாங்க. ஸோ அப்ப அவங்க பாடியில இருக்கிற ஸ்டாமினா, இந்த பாசிட்டிவிட்டி எல்லாம் போயிடும். ஸோ அவங்க ரீகெயின் பண்ணும். ஸோ அவங்களுக்கான டயட் பத்தியும் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். ஸோ அவங்க இந்த நான்வெஜ், ஜங்க் ஃபுட்ஸ், ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டு பிரஸ்ட் ஃபீடிங் பண்றீங்களா, நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க பலாப்பழம் சாப்பிட்டா குழந்தைக்கு மாந்தமாயிடும்னு சொல்றாங்க. ஸோ அப்ப பலாப்பழம் 1-2 சாப்பிட்டா மாந்தமாகாது, நம்ம 5-6 சாப்பிட்டா அப்ப அந்த அளவு தான் நமக்கு அங்க ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்ப நீங்க ஒரு ஃபுட்டு சாப்பிட்றீங்கன்னா உடனே குழந்தைக்கு பால் கொடுக்க கூடாது. ஒரு 1 hour 2 hour ஃபர்ஸ்ட் நம்ம பிளட் ஸ்ட்ரீம்ல கலந்து நமக்கு ப்ராப்பரா டைஜஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் குழந்தைக்கு அந்த பால் பிரஸ்ட் ஃபீட் பண்ணணும். இப்ப நமக்கு ப்ராப்பரா டைஜஷன் ஆகிறதுக்கு தான் பிரசவ லேகியம் அப்படின்னு இருக்கு, சௌபாக்கிய சுண்டி சூரணம் அப்படின்னு இருக்கு, சுண்டை வற்றல் சூரணம் அப்படின்னு இருக்கு, ஜீரக குடிநீர் அப்படின்னு இருக்கு, ஜீரக சூரணம். இதெல்லாம் இங்க பக்கத்துல இருக்க சித்தா டாக்டர் கன்சல்ட் பண்ணி தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். சோ இதெல்லாம் வாங்கி ஜீரணத்தை அதிகப்படுத்துங்க. ஆட்டோமேட்டிக்கா மில்க் குழந்தைக்கு டைஜஸ்ட் ஆனா சளி பிடிக்காது, சிம்பிள். அதை விட்டுட்டு நம்ம கெமிக்கல்ஸ் மேல கெமிக்கல்ஸை போட்டு அந்த 1 வயது குழந்தைய நம்ம அப்படி கம்பல் பண்ணி நம்ம வாயில அப்படியே யாரும் ஊத்துனா எப்படி இருக்கும் நமக்கு. சோ அந்த குழந்தைய தடுக்க முடியாதனால வாயை பிடிச்சி இறுக்கி சங்க பிடிச்சி உள்ள ஊத்துறமே, கொஞ்சமாவது நம்ம திங்க் பண்ணக்கூடாது. ஸோ அதனால ஊத்துறது கூட தப்பு கிடையாது. ஆனா அது அந்த குழந்தைக்கு உடம்புக்கு நல்ல ஒரு பொருளா இருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சு ஊத்தணும்.
அப்படியே சத்து மாவு கஞ்சியை காய்ச்சி 5 வயசு குழந்தைக்கு ஊத்துறது. பால் வரல, பிரஸ்ட் ஃபீடிங்ல வரலன்னா பிரசவ லேகியம் சாப்பிட்டா வரப்போகுது. லிக்விட் டயட் குடிச்சா, ஜூசஸ் குடிச்சா பால் டக்குன்னு வரப்போகுது. ஒருத்தவங்க பிளட் குடுக்குறாங்க, பிளட் ஊர்ல உடனே ஜூஸ் குடுக்குறாங்கல்ல, அப்ப பால் ஊர்ல, அப்ப நம்ம பாலுக்கு ஜூஸ் தானே குடிக்கணும். அதை விட்டுட்டு பால் ஊர்லன்னு அந்த என்ன மீன் ஏதோ சொல்லுவாங்க, அந்த மீன் எடுத்து அந்த மீன் சாப்பிட்றது, சிக்கன் சாப்பிட்றது. ஸோ அதை பால் வர்றதுக்காக இந்த சுண்டல் பருப்பெல்லாம் ஊற வச்சு சாப்பிட்றது. அப்புறம் முடக்குவாதம், கை காலெல்லாம் வலி வந்துருது. ஸோ இதெல்லாம் எப்படி நமக்கு தெளிவா தெரியுதுன்னா, எல்லாமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்லயும் பேஷண்ட் அப்சர்வேஷன்லயும் இவ்வளோ விஷயங்களை கவனிச்சாதான் நாம அதை தெளிவுக்கு வர முடியும். ஸோ அது எல்லாராலையும் முடியும், அதனால கவனிக்கணும். ஸோ இப்ப நான் சொன்னதெல்லாம் கரெக்டா இருக்கும் பாருங்க. நீங்க அந்த மாதிரி தவறுகள் பண்ணதுதான் குழந்தைக்கு இப்ப சளி. சரி, ஓகே. இப்ப குழந்தைக்கு சளி பிடிச்சிருச்சு, கை குழந்தைக்கு மதரோட டயட் எப்படி இருக்கணும்? காலையில எந்திரிச்சோன்னே மாதுளம் பழம் இல்ல சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு, வாழைப்பழம் மட்டும் எடுக்காதீங்க. ஏற்கனவே வெயிட் அதிகமா இருப்பாங்க ஆஃப்டர் டெலிவரி. ஸோ இந்த பழங்களை நல்லா சுடுதண்ணி ஊத்தி அடிச்சு ஜூஸ் போட்டு குடிக்கணும். ஏன்னா சுடுதண்ணியில குடிங்க. ஏன்னா நிறைய மதர்ஸ்க்கே கோல்டு ப்ராப்ளம் இருக்கும், ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கும். அதனால சுடுதண்ணியில குடிச்சாதான் ரத்தம் ஊறும். ரத்தம் ஊறினாதான் சளி ரத்தத்துல இருந்து குறையும். இது கூட இப்ப நம்ம சொல்ற ஹெர்பல் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சளி மோஷன் வழியா வந்துடும், மூக்கு வழியா வராது. ஸோ ஃபுட்டை முதல் லிமிட் பண்ணுங்க, பசிக்காம சாப்பிடாதீங்க. நிறைய சாப்பிட்டாதான் சத்துன்னு நம்ம மைண்ட்ல பதிஞ்சதுதான் இன்னைக்கு நிறைய நோய்களுக்கு காரணமா இருக்குங்கிறது புரிந்து கொள்ளணும். அப்ப பசித்து புசி அளவோடு, உண்டி உறக்கம் அனைத்தும் அளவோடு இருக்கணும். ஸோ அப்ப காலையில ஃப்ரூட் ஜூசஸ்ல ஸ்டார்ட் பண்ணுங்க, வாட்டர் மெலன் இதெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்து கூழ், நம்ம வீட்டுல சொல்றோம், நம்ம எல்லா வீடியோஸ்லயும் சொல்ற மாதிரி பூங்கார் அரிசி தான் லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. அப்ப பூங்கார் அரிசி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கமெண்ட்ஸை பார்த்து போடுங்க. இது உங்க வீட்டுல நீங்க கமெண்ட்ஸ் போடல, ஸோ அதனால என்ன வேர்ட்ஸ் போட்டாலும் அது தெளிவா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ் எனக்குன்னு இல்லை, யாருக்குமே யூஸ் பண்ணாதீங்க. யாருனாலும் நம்ம பிரதர் சிஸ்டரா நம்ம நினைச்சுதான் கமெண்ட்ஸ் பண்ணணும். ஸோ அதுதான் பேசிக் நாகரிகம் தெரிந்த ஒருவருடைய செயல். இதற்கு மேலும் நீங்க கமெண்ட்ஸ் போட்டா உங்களுக்கு நாகரிகம் தெரியுதா இல்லையா அப்படின்றது நீங்க தீர்மானிச்சுக்கலாம். நம்ம வேலையை பார்க்கலாம். ஸோ அப்ப நம்ம சொன்ன மாதிரி நம்ம பிரெக்னன்சி அப்ப இந்த கரெக்டான ஒரு டயட் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த டயட் சரியில்லை அப்படின்னாலே நமக்கு இந்த மாதிரி எல்லா குழந்தைக்கு சளி, மற்ற தொந்தரவுகள் எல்லாமே தொடர்ந்து வந்துடும். சரி, ஓகே. இப்ப அவங்க பிரெக்னன்சி அப்ப காலையில ஜூசஸ் எல்லாம் குடிக்கணும்னு சொன்னோம். அதுக்கப்புறம் பசி எடுக்கும் போது நல்லா ஈஸியா டைஜஸ்ட் ஆகிற இட்லி, தோசை, ஆப்பம், அந்த மாதிரி பணியாரம் போன்ற உணவுகள் எடுத்துக்கலாம். மத்தியானம் ஒரு மாசம் ரசம் சாதம் சாப்பிட்றது பெஸ்ட். கூட ஒரு கப்பு காய்கறிகள், ரசம் சாதம். நைட்டுக்கு சிம்பிளான டிஃபன், இடியாப்பம், இட்லி இந்த மாதிரி ஈஸியா சாப்பிட்டு ரசம் 1 டம்ளர் 2 டம்ளர் குடிச்சிடணும். நடுவுல 2-3 வாட்டி பிரசவ லேகியம் சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டா கண்டிப்பா எவ்வளவு வாட்டி வேணாலும் ஜூசஸ் குடிக்கலாம், தப்பு இல்லை. ஸோ நல்ல வெஜிடபிள் ஜூசஸ் கூட குடிக்கலாம், சூப்ஸ் குடிக்கலாம். ஸோ குடிக்க பால் நல்லா ஊறும், குழந்தைக்கு நல்ல உடம்பு வெயிட் போடும். அந்த தண்ணியா பால் வரும், அந்த தண்ணி பால் தான் குழந்தை வெயிட் போடும். நீங்க அப்படியே பால் கெட்டியா வரணும்னு நினைச்சீங்கன்னா அது குழந்தைக்கு டைஜஸ்ட் ஆகலன்னு அர்த்தம், அது ஆகாது. ஸோ அதனால தண்ணி பால் குடிக்கிற குழந்தைங்க தான் நல்லா ஊறும். ஸோ இப்ப நம்ம இதோட இந்த இன்ஃபான்ட் செக்ஷன் நம்ம முடிச்சிருவோம். ஸோ அப்ப இந்த கை குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான சளி இருந்தா எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும், எப்படி வராம மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். இதுல இன்னொரு விஷயம் நீங்க பண்ணணும், பால் வரலன்னு டப்பா பால் கொடுக்காதீங்க. ஸோ டப்பா பால் கொடுக்கும்போது குழந்தையோட இம்யூன் சிஸ்டம் பிரேக் ஆயிடும். ஸோ அதனால நீங்க பத்தியம் இருந்து இப்படி ஜூசஸ், சூப்ஸ் குடிச்சுதான் நீங்க பால் கொடுக்கணும். அதுதான் ஒரு சரியான முறை. அது கூட 8 மாசம் 1 வருஷம் வரைக்கும் கொடுங்க, போதும். அத குழந்தைக்கு எப்ப டைஜஷன் பவர் வருதோ அப்ப இருந்து நம்ம சாலிட் ஃபுட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நம்ம தனியா ஒரு பதிவு போடுறோம், குழந்தைங்களுக்கு சாலிட் ஃபுட்ஸ் என்ன ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு போடலாம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே சளி பிரச்சனை இருக்காது. ஓகே, இப்ப நம்ம கை குழந்தைங்களுக்கு முடிச்சிட்டோம். இன்னும் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன், அதுல குழந்தைங்களுக்கு அப்பெல்லாம் உரை மருந்து உரைச்சு ஊத்துவாங்க. சோ அதுல என்னென்ன பொருள் இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். அதுல அதிமதுரம், வசம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய், சித்திரத்தை, சுக்கு, இது போன்ற பொருட்களோட ஒரே ஒரு பல்லு பூண்டு, மிளகு, இதெல்லாம் விளக்கெண்ணெய் ஊத்தி அந்த விளக்கு திரிய ஏத்தி அதுல சுட்டு அதை உரைச்சு கொடுப்பாங்க. சோ அப்ப அந்த மாதிரி கொடுத்தா இன்ஃபெக்ஷன் ஆயிடும். இப்ப இந்த காலத்துல ஒரு நியூஸ்,
சோ அப்ப நம்ம அந்த உரை மருந்து கொடுத்துதான் அந்த குழந்தைய அதுல வசம்புன்னு பேரே பிள்ளை வளர்த்தி. சோ அப்ப நம்ம அதெல்லாம் கொடுக்காமயே குழந்தைங்களை அந்த கட்டை கல்டிவேட் பண்றோம். சோ அப்ப நார்மலா அதுக்கு ஒரு 5-6 இயர்ஸ் ஆகும்போதே அந்த இம்யூன் சிஸ்டம் பாதிக்க ஆரம்பிச்சிருது. சோ அப்ப உரை மருந்து என்பது நம்ம கண்டிப்பா ஒரு பக்கத்துல ஒரு சித்தா டாக்டர் இருந்தா நீங்க அட்வைஸ் எடுத்துக்கிட்டு கண்டிப்பா உரை மருந்து கொடுக்கணும். வீட்லயே இந்த பொருட்கள் எல்லாம் தயார் பண்ணி அரைச்சி உரை மாத்திரை ரெடி பண்ணிக்கோங்க. அதுல மினிமம் டோஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் குழந்தை வளர வளர டோஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதுல இப்படி சுட்டு குடிக்க தெரியலையா, எல்லாத்தையும் இட்லி பானையில நம்ம சாப்பாடு வேக வைக்கும் போது அதை ஒரு குண்டா உள்ள வச்சு அதுல போட்டுடணும். அந்த அரிசியில அதுல எல்லாம் வெந்துரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம தாய்ப்பால்ல உரைச்சு மைல்டா உரசி தாராளமா குழந்தைக்கு தலைக்கூத்துற அன்னைக்கு கொடுத்தோம்னா சளி எல்லாம் வெளியே வந்துடும், குழந்தை ஃப்ரீயா இருக்கும். இதோட பெஸ்ட் ஆப்ஷன் மதர் ஷுட் கீப் டயட். ஸோ அவங்க அம்மா அந்த பத்தியம் இருந்தாங்கனாலே குழந்தை நிம்மதியா இருக்கும். ஸோ அதனால அவங்க அம்மா மன அமைதியோடு இருந்தாங்கனாலே குழந்தை நல்லா இருக்கும். இவங்க விடிய விடிய ஸ்ட்ரெஸ் ஆகி டென்ஷன் ஆயிட்டு அந்த வழியில கத்திக்கிட்டு, ஸோ அதனால கொஞ்சம் லிக்விட் டயட் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம கூழு இதெல்லாம் ஈஸியா ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஈஸியா டைஜஸ்ட் ஆக போகுது. பாடி பெயின்ஸ் எல்லாம் குறைஞ்சிரும், ஹீலிங் சீக்கிரம் ஆயிடும். ஆப்ரேஷன் பண்ண புண்ணு எல்லாம் சிசரின் ஆப்ரேஷன். ஸோ அப்ப அந்த ஆப்ரேஷன் பண்ண புண்ணு 5-6 வருஷம் ஆறாதவங்க இருக்காங்க. ஃபோன் பண்ணும்போது சொல்லுவாங்க, மேடம் ஆப்ரேஷன் பண்ணி 8 வருஷம் ஆகுது, ஆப்ரேஷன் பண்ண இடத்துல இருந்து சீல் மாதிரி வருது, தண்ணி மாதிரி வருது, ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வலி சுருக்குன்னு இருக்கு அப்படிம்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த உடம்புல நிறைய பிரச்சனைகளை நாமளே இப்ப நிறைய அதிகப்படுத்திட்டு இருக்கோம். சரி, இப்ப நம்ம சொன்ன மாதிரி கை குழந்தைங்க விஷயம் முடிச்சாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் 1 வயசுல இருந்து ஒரு 8 வயசு அந்த மாதிரி அந்த குழந்தைங்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், சளி வராம எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும், சளி இரும்பல் இல்லாம எப்படி நம்ம மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சோ இப்ப மதர்ஸ் அந்த குழந்தைக்கு என்ன சாப்பாடு கொடுக்க ப்ரிஃபர் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பேசிக்கா இப்போ ஒரு டிஸ்கஷன் மாதிரி பண்ணலாம். எந்த மதருமே நல்ல ஹெல்த்தியான ஃபுட் அப்படின்னா ஹெவி புரோட்டீன் ஃபுட் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கணும். நமக்கு ஃபர்ஸ்ட் டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் மைக்ரோப்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் தான் இருக்கிறதுலே ஹெல்த்தியான உணவு. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருக்கணும், வைட்டமின்ஸ் அதிகமா இருக்கணும், ஸோ அயன் அதிகமா இருக்கணும். இது இல்லாம புரோட்டீன் உணவுகளை அதிகமா கொடுக்கறதுடைய விளைவு இன்னைக்கு நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கோல்டு, குழந்தைங்களுக்கும் காஃபும் கோல்டும் கிட்ஸுக்கும் சரி சில்ட்ரன்ஸ்க்கும் சரி அதிகமாயிடுது. ஸோ மதர்ஸ் எதை ப்ரிஃபர் பண்றாங்க, நட்ஸ், முந்திரி, பாதாம், வால்நட், பிஸ்தா ஒண்ணு பாக்கி வைக்கிறது இல்ல. இதுல சன்ஃபிளவர் சீடு, பிளாக்ஸ் சீடு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ட்ரை ஃப்ரூட் ஜூஸ், அது எங்க இருந்து டைஜஸ்ட் ஆகுறது. ஸோ அதனால இவ்வளோ ஹெவியா கொடுக்க கூடாது. இப்போ ஒரு கைப்பிடி நிறைய கருப்பு திராட்சை, ஒரு 4 பேரிச்சம்பழம், அத்திப்பழம் போட்டோம்னா அதுல ஒரு பாதாம், ஒரு முந்திரி போட்டா ஜீரணம் ஆகும். அதுல இத்தனையும் போட்டு அடிச்சு கொடுத்தா அந்த குழந்தைக்கு சளி பிடிக்காம வேற என்ன பிடிக்கும். அடுத்து எக்ஸ், இந்த நல்லா நைட்டு கூட அந்த மஞ்சக்கருவை எடுத்துட்டு ஒயிட் கொடுக்கறது இல்லையா, அந்த மஞ்சக்கருவோடையே கொடுக்கறது சப்பி சிக்ஸ் வேணும் அப்படின்னு. ஸோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா முட்டை கொடுத்துட்டே இருந்தா மோஷன் கட்டி போயிடும். குழந்தைங்க மோஷன் போகுதான்னு பாருங்க. மோஷன் போறதுக்கான வழிகளை ஃபைபர் டயட்டை கொடுங்க. அது கொடுக்காம சளி எப்படி நிறுத்த முடியும். ஸோ அதனால நம்ம லாஜிக்கா நாம தான் திங்க் பண்ணணும். அடுத்து தால், எப்ப பருப்பு சோறு, நெய் ஊத்துறது, பருப்பு சோறு குக்கர்ல போட்டு ஒரு சவுண்ட் விடுறது, அப்படியே அதை ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுறது. அதனால அந்த மாதிரி பண்ணக்கூடாது. 1 வயசு குழந்தைக்கு கூட ரசம் சாதம் ஊட்டுங்க, இட்லி ஊட்டுங்க, நல்ல வெஜிடபிள் சூப் ஸ்மாஷ் பண்ணி கொடுங்க, ஃப்ரெஷ்ஷா ஃப்ரூட்ஸ் ஜூஸ்லாம் சுடுதண்ணி ஊற்றி மத்தியானம் கொடுங்க. அப்படி கொடுத்து பழகுங்க. அப்புறம் பேன் கேக்ஸ், இதுல வர ஹெல்த்தி பேன் கேக்ஸ், மில்லட் பேன் கேக்ஸ். ஸோ மில்லட்டே நீங்க கூழாக்கி தண்ணி ஊத்தி வச்சு அடுத்த நாள் குடிச்சாதான் ஜீரணம் ஆகும். அந்த காலத்துல எல்லாம் களியை உருட்டி தண்ணியில போட்டு தூக்கு சட்டியில தான் தூக்கிட்டு போவாங்க. இப்பதான் என்ன பண்றது, மில்லட்ஸ்ல உப்மா, மில்லட்ஸ்ல சேவா, மில்லட்ஸ்ல அந்த ஜவ்வரிசி கூட அது மில்லட்ஸ்ல பண்றது. ஸோ இதெல்லாம் நமக்கு கண்டிப்பா டைஜஷனே ஆகாது. மில்லட்ஸ் ஜீரணம் ஆகணும்னா அது 8 மணி நேரம் சமைத்த பிறகு, களியாகவோ கஞ்சியாகவோ சமைத்த பிறகு தண்ணீரில் ஊறி மைக்ரோப்ஸ் ஃபார்ம் ஆனாதான் அதுல இருக்கக்கூடிய கால்சியம்
அதுல இருக்கக்கூடிய ஃபைபர், அதுல இருக்கக்கூடிய அயன், இந்த மாப்பிள சம்பா அரிசி ராகி எல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம அயன் அப்சார்ப்ஷன் கிடைக்கும். நம்ம சொல்ற மாதிரி கூழாக்கி தான் கொடுக்கணும். கூழும் ஃப்ரூட்ஸும் குடிச்சவனே ஏன் சளி வருதுன்னா நம்ம ப்ராப்பர் டயட்ல இல்லாம நான்வெஜ் எல்லாம் கொடுத்துட்டு அது குடிக்க கூடாது. சோ அதுக்குதான் இப்ப நம்ம என்ன உணவு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு செக்ரிகேட் பண்ணி சொல்றோம். சோ அப்ப மைதா ப்ராடக்ட்ஸ், ஃப்ரைட் ரைஸ்ல பாஸ்மதி அரிசி யூஸ் பண்றது. ஃப்ரைட் ரைஸ் பண்றீங்களா புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணிட்டு போங்க. பாஸ்மதி அரிசி ஹெவி. சோ அது வந்து டக்குன்னு வெந்துருமே தவிர பச்சரிசி மாதிரி மாவு பொருள் அதிகம். சப்பாத்தி ரோல்ஸ் பண்ணி அதுக்குள்ள எல்லாம் பன்னீர் எல்லாம் போட்டு மஷ்ரூம் எல்லாம் போடுறது. ஸோ பன்னீர் மஷ்ரூமு இதெல்லாம் நம்ம ஒரு 15 days ஒன்ஸ் தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஸோ ரொம்ப எம்மியா இருக்கு, அதுல ரொம்ப புரோட்டீன் அப்படின்னு நினைச்சு நம்ம நிறைய கொடுத்துடக்கூடாது. போய் மோஷன் அப்படியே லாக் பண்ணி விட்டுரும். அதே மாதிரி பூரி போடுறீங்களா, ஒரு டே ஷெட்யூல் வச்சுக்கோங்க. ஒரு 10 days ஒன்ஸ் அந்த மாதிரி போடுங்க. போடுற அன்னைக்கு ஒரு கப்பு பழைய சாதம் கொடுங்க, ரசம் சாதம் கொடுங்க, ஜீரணம் ஆயிடும். எதோட கம்பைன் பண்ணி கொடுக்குறோம் அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ வால்நட்ஸ் அதை நம்ம கிட்ட சொல்லிட்டோம். பழங்கள் கொடுக்கறதா இருந்தா எல்லா பழமும் கொடுங்க. தர்பூசணி, கமலா ஆரஞ்சு, சாத்துக்குடி எல்லாம். வாழைப்பழம் மட்டும் செவ்வாழை கொடுக்காதீங்க. நேத்திரம் பழம் இந்த மாதிரி ஹெவியானது வேண்டாம். பூம்பழம் கொடுங்க, தேன் வாழை, கற்பூர வாழை கொடுங்க. இதெல்லாம் ஈஸியா நமக்கு டைஜஸ்ட் ஆயிடும். அடுத்து நாட்டு பூம்பழம்னு சொல்லி ஒண்ணு வரும், அப்படியே சாஃப்டா இருக்கும் மஞ்சள் கலர்ல, அது கிடைச்சா அது கொடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பொரியல், என்ன பொரியல் கொடுக்கலாம்? வாரத்துல 4 நாள் உருளைக்கிழங்கு ஃப்ரை, உருளைக்கிழங்கு போட்டு மசாலா, உருளைக்கிழங்கு பீஸ் மசாலா, உருளைக்கிழங்கு பன்னீர் மசாலா, பூரிக்கு மசாலா. ஸோ அதனால உருளைக்கிழங்கு யூசேஜ நம்ம எப்படி தெரியுமா பண்ணலாம்? ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோஸ்ல நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஸோ இப்ப பாருங்க, நம்ம இப்ப அந்த டயட்டோட இது காமிக்கிறோம். இதோ இப்படி தோசை, நம்ம இப்ப தோசை கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் பருப்பு போட்டிருக்கு. ஏன்னா பருப்பு நீங்க சாம்பாரா போட்டீங்கன்னா அது வந்து டைஜஸ்ட் ஆக டைம் எடுக்கும், நிறைய பேருக்கு ப்ளோட்டிங் ஆயிடும். ஸோ இப்ப இந்த மாதிரி தோசையில 4க்கு ஒரு 1/4 டம்ளர் பருப்பு, 4 டம்ளருக்கு போட்டு அரைச்சி ஃபெர்மெண்ட் பண்ணி விட்டுருங்க. நல்லா பேட்டர் ஃபெர்மெண்ட் பண்ண அப்புறம் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் பாருங்க எவ்வளவு இருக்கு. ஸோ குழம்பு கொஞ்சமா வைங்க, வெஜிடபிள்ஸ் நிறைய வைங்க. ஒரு தோசை இல்ல 2 தோசை கொடுத்து பழகுங்க குழந்தைங்களுக்கு. சும்மா 4 தோசையை கொடுத்துட்டு தோசை கொடுத்தா கூட பரவாயில்ல. சப்பாத்தி அந்த மாதிரி ஹெவியான ஐட்டம்ஸ், உருளைக்கிழங்கு நிறைய, இவ்வளவு உருளைக்கிழங்கு அந்த மாதிரிலாம் கொடுக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நிறைய இருக்கணும் நமக்கு. மற்ற அதுல நீங்க உருளைக்கிழங்கு, என்னென்ன கிழங்கு, சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு, பூசணிக்காய் எல்லாமே போட்டு கலந்துக்கலாம். ஸோ ஒரு மல்டி வெஜிடபிள்ஸ் கிரேவி மாதிரி. நீர் காய்கறி அதிகமா இருந்துட்டாலே, முள்ளங்கி இதெல்லாம் அதிகமா இருந்துட்டாலே நமக்கு ஈஸியா டைஜஸ்ட் ஆயிடும். ஒரு நாள் கிரீன் வெஜிடபிள்ஸ், ஃபுல்லா கிரீனு. ஸோ அது கொஞ்சம் அதுல கூட பாருங்க நம்ம நீர் காய்கறி வந்து கலந்துருக்கோம். ஸோ அப்ப அந்த வெஜிடபிள்ஸ் காம்பினேஷன் தான் நமக்கு ரொம்ப அவசியம். ஸோ ஃபுல்லா கிரீன், அவரைக்காய், தட்டைக்காய், ஸோ அதே மாதிரி பீன்ஸ், இதெல்லாம் நம்ம கொடமிளகா இதெல்லாம் போட்டு, நூக்கல் போட்டு, அது கூட கொஞ்சமா கேரட், எவ்வளவு ரேஷியோ பாருங்க. இந்த மாதிரி கொடுத்து பாருங்க, ஈஸியா டைஜஸ்ட் ஆகும். ஏன்னா கேரட், பீட்ரூட் எல்லாம் நிலத்துக்கடியில விளையிறதுனால உருளைக்கிழங்கு மாதிரி அது கொஞ்சம் வாயு அதிகம். ஸோ அப்ப குழந்தைங்களுக்கு ஈஸியா டைஜஸ்ட் ஆகாது. ஸோ நீர் காய்கறியோட கம்பைன் பண்ணி கொடுத்தோம்னா அது அவங்களுக்கு ஈஸியா டைஜஸ்ட் ஆகிடும். பாருங்க, இந்த அளவுக்கு நீர் காய்கறி செஞ்சீங்கன்னா கடைசியா உங்களுக்கு ஈல்டு பார்த்தீங்கன்னா அது பாதி ஆயிடும். ஸோ அப்ப குழந்தைங்களுக்கு டேஸ்டா பிடிக்கிற மாதிரி நீங்களே வீட்டுல மசாலாஸ் எவ்வளவோ ரெடி பண்றாங்க, அந்த மாதிரி ரெடி பண்ணி டைஜஸ்டிவ் மசாலாஸ் போட்டு, ஸோ வெஜிடபிள்ஸ் நிறைய கொடுத்து வயிறை ஃபில் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ஹெல்த்தியான குக்கிங் ஹாபிட்ஸ். நம்ம இதை பத்தின நிறைய பதிவுகள் நம்ம போடுறோம். ஸோ அதனால லஞ்சுக்கு கூட நம்ம இட்லி கொடுத்து விடலாம், தப்பு கிடையாது. நிறைய வெஜிடபிள்ஸ் கொடுத்துட்டு இட்லி அளவை 2 அந்த மாதிரி 3ன்னு வைங்க. ஸோ நான் இதுல நம்ம சும்மா ஒரு ஷோக்காக காட்டியிருக்கோம். ஸோ அப்ப வாழை இலை போட்டு அதுங்களுக்கு வீட்டுல இருக்கும் போது நம்ம இந்த மாதிரி டிஃபன் லஞ்ச் எல்லாம் கொடுக்கலாம். மோர் குழம்பு நல்லா டைஜஸ்ட் ஆகும், அவியல் நல்லா டைஜஸ்ட் ஆகும். அதுல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காய் எல்லாம் குறைச்சிக்கிட்டு நல்ல ஜீரண பொருட்கள், தயிர், மோர் எல்லாம் அதிகப்படுத்திட்டீங்கன்னா அவங்க நல்ல குழந்தைங்களுக்கு டைஜஸ்ட் ஆயிடும், கேஸ் வயிற்றுல நிக்காது. பீட்ரூட், கேரட் எல்லாம் மாவுல போட்டு ஆட்டி கொடுக்கலாம், ஈஸியா டைஜஸ்ட் ஆகும். ஸோ அந்த ஃபெர்மெண்ட் ஆனா நமக்கு டைஜஸ்ட் ஆயிடும், அவ்வளவுதான். ஸோ அப்ப பொட்டேட்டோ போடலாம், ஸ்வீட் பொட்டேட்டோ போடலாம். இந்த மாதிரி பேன் கேக்ஸ்ல போடுறதுக்கு பதிலாக தோசையில போடுங்க. அந்த பேட்டர் வந்து நீங்க மாப்பிளச்சம்பா அரிசி, பூங்கார் அரிசி, இது வரகு, சாமை, திணை, இந்த அரிசி எல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் கலந்துக்கோங்க. ஃபுல்லா அதுல போட்டு ஆட்டாதீங்க. 4 டம்ளர் இட்லி அரிசி போடுறீங்களா, இல்ல புழுங்கல் அரிசி போடுறீங்களா, இல்ல ரேஷன் அரிசி போடுறீங்களா,
அதுல 1 டம்ளர் மட்டும் மில்லட்ஸ் போடுங்க. ஒரு நாள் கம்பு இல்ல 1/4 டம்ளர் 1/2 டம்ளர் போட்டா கூட போதும். நமக்கு அந்த பாக்டீரியா அதுல இருந்து கிடைச்சாலே டைஜஷன் பவர் கல்டிவேட் ஆகிட்டே வந்துடும். ஒரு ப்ராடக்ட்ல ஒரு டைப் ஆஃப் பாக்டீரியா இருக்கும், அதுதான் நம்ம இம்யூன் சிஸ்டம். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க ரைஸை ஃபெர்மெண்ட் பண்றீங்கன்னா அதுல ஒரு வகையான பாக்டீரியா இருக்கும். மில்க் ஃபெர்மெண்ட் பண்றீங்கன்னா கர்ட்ல லாக்டோபேசிலஸ் ஒரு வகையான பாக்டீரியா இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ்ல இருந்து நம்ம ஃபெர்மெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தோசையில போட்டு ஆட்டும் போது மில்லட்ஸ்ல, வரகுல, சாமையில, திணையில ஒவ்வொன்றுலயும் ஒரு நல்ல குட் பாக்டீரியா ஃபார்ம் ஆகும். மாவு வந்து ரொம்ப புளிக்க கூடாது, புளிக்காமையும் கல்லு மாதிரி இருக்கக்கூடாது. கரெக்டா அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 to 12 hours ஃபெர்மெண்டேஷன் நீடட். ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அதனால எந்த பாதிப்பும் இல்லை. தோசை ஊற்றும் போது கூட நிறைய ஆனியன்ஸ், கறிவேப்பிலை, அதோட கேரட்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா ஹெல்த்தியா இப்படி டைஜஸ்டிவா கொடுத்தீங்கனாலே குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது. சரி, இன்னும் வேற என்னென்ன உணவுல தவறு பண்றாங்க அப்படின்றதையும் நம்ம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். இப்ப நம்ம சொன்ன விஷயம் கண்டிப்பா நல்லா புரிஞ்சிருக்கும். ஒரே நிமிஷம். ஸோ நட்ஸுக்கு பதிலாக ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி ஹெல்த்தியான சாய்ஸஸ் தான் நம்ம எப்பயுமே ப்ரிஃபர் பண்ணோம். அடுத்து நம்ம சொல்ற மாதிரி ஒரே நிமிஷம். ஓகே, இந்த பேக்டு ஃபுட்ஸ், மேகி கொடுக்கறது, சோயாபீன்ஸ் கொடுக்கறது, சோயா சங்க்ஸ் அதிகமாக கொடுக்கறது, கொஞ்சமா கொடுக்கலாம், நிறைய கொடுக்கணும். மேகிலாம் கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிடணும், மைதா ப்ராடக்ட். அதே மாதிரி பருப்பு சொன்ன மாதிரி சுண்டல் செய்யறீங்களா, இப்ப இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்ல ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க, ஒரு ஹேண்ட்ஃபுல் இல்ல பாதி போடுங்க. அந்த சத்து வந்தா போதும். ரொம்ப சத்துன்னு 1/4 கிலோ சுண்டலை போட்டு வேக வச்சு ஸ்நாக்ஸுக்கு அப்படியே கொடுத்து விடாதீங்க. ஸோ வெஜிடபிள்ஸோட மிக்சடா கொடுங்க. மஷ்ரூம்ஸும் அந்த மாதிரி தான். ஸோ ஒரு வீக்லி ஒன்ஸ் மஷ்ரூம் வாங்குங்க போதும். ஸோ அடிக்கடி மஷ்ரூம்ஸ் கொடுக்கக்கூடாது. ஃபிஷ் கறி சுத்தமா அவாய்ட் பண்ணீங்கன்னா நல்லது. அதே மாதிரி சுடுசாதத்தை விட இந்த மாதிரி சளி பிடிச்சிருக்க நேரத்துல ஒரு சாப்பாடு நம்ம செஞ்சு ஆற விட்டுட்டு அதுல கொஞ்சம் சுடுசாதம் ஊத்தி வச்சிருங்க, சுடு தண்ணி ஊத்தி வச்சிருங்க. சுடு தண்ணி ஊத்தி வச்சிருங்க. ஒரு 4 மணி நேரம் அந்த தண்ணியில சாப்பாடு ஊறட்டும். அதுல பிழிஞ்சு போட்டு ரசம் கொடுத்தீங்கன்னா சளி இருக்கும் போது குழந்தைங்களுக்கு ஜீரணம் ஆகும். நம்ம சுட சுட சாதம் வச்சு கெட்டி தயிர் போட்டு அப்ப கொடுக்க கூடாது, சாம்பார் போட்டு அப்ப கொடுக்க கூடாது, ரசம் தான் கொடுக்கணும். அதே மாதிரி சளி இருக்கும் போது பெஸ்ட் ரைஸ் அவாய்ட் பண்ணிட்டு ஜூஸ், சூப்பு, இட்லியா கொடுத்துருங்க. இட்லி பெஸ்ட். சளி இருக்கும் போது பசிச்சா கொடுங்க, இல்லையா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சொன்ன மாதிரி ஜீரக தண்ணி, ஓம தண்ணி எல்லாம் கொடுத்து நல்ல குழந்தை மோஷன் போனதுக்கு அப்புறம் ஃபுட்டு கொடுங்க. அப்புறம் ஓட்ஸ், பாப்கார்ன், பீனட், இதுல பீனட் பட்டர் பிரெட், அதை காலங்காத்தால குழந்தை வயிற்றுல போட்டா அது எப்படி கான்ஸ்டிபேட் ஆகாம இருக்கும், எப்படி சளி பிடிக்காம இருக்கும். அடுத்து கேக்ஸ், சாக்லேட், பிஸ்கட் இதெல்லாம் இப்ப நிறைய பேர் அவாய்ட் பண்றாங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அப்புறம் குழந்தைக்கு வந்து நல்ல எனர்ஜின்னு நினைச்சு நெய்யே பட்டர் அதிகமா கொடுக்கறது, பால் டம்ளர்ல ஊத்தி மஞ்சத்தூளை போட்டு கொடுத்துருது. ஸோ அதனால நீங்க கொடுக்கறது அதுக்கு செரிக்குதான்னு பாருங்க, குடிச்சிட்டு வாந்தி தான் எடுக்கும். ஸோ அதனால நெய் பட்டர்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சமா கடலெண்ணெய், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. நெய் பட்டர்லாம் நல்லா இருக்கும் போது, சளி இல்லாம இருக்கும் போது நீங்க வந்து லிமிட்டடா பயன்படுத்துங்க. சும்மா தோசைக்கு அப்படியே ஒரு கரண்டி நெய்யை ஊத்தி நம்ம கொடுக்க கூடாது. இதெல்லாம் கூட நமக்கு கோல்டு வரத்துக்கு ரீசன் அப்படிங்கறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சளி அடிக்கடி இரும்பல் சளி பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய உணவு கட்டுப்பாடுல இருக்க தவறுதான் முக்கியமான காரணம். ஓகே, இப்ப இன்னொரு 5 மினிட்ஸ்ல நம்ம என்னென்ன உணவு இப்ப நம்ம சொன்ன இந்த ஃபுட் கண்ட்ரோல் மதர் பிரஸ்ட் ஃபீடிங் பண்ற மதருக்கும் பொருந்தும், குழந்தைகளுக்கும் பொருந்தும். நம்ம சொன்ன மாதிரி ஒரு 15 வயசு இருக்கிற வரைக்கும் இந்த ஃபுட் கண்ட்ரோல் வைக்கிறது ரொம்ப நல்லது. அடல்ட்ஸுக்கும் இந்த ஃபுட் கண்ட்ரோல் ரொம்ப நல்லது. ஓகே, என்னெல்லாம் நம்ம ரெகுலரா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்ப காட்டின மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ். ஸோ வெஜிடபிள்ஸ்ல நீர் காய்கறி அதிகமா இருக்கணும், மற்ற காய்கறி கம்மியா இருக்கும். முள்ளங்கி எல்லாம் சளி அறுத்துரும், பைனாப்பிள்லாம் கூட நம்ம வெஜிடபிள்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ அப்புறம் சோக் ரைஸ் வித் ரசம், நல்ல மத்தியான நேரத்துல சாப்பாடு நம்ம சொன்ன மாதிரி சுடுதண்ணி ஊத்தியே சோக் பண்ணுங்க. ஒரு 4 மணி நேரம் சோக் பண்ணிட்டு ரசம், மிளகு ரசம், பூண்டு ரசம், இஞ்சி ரசம் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. திப்பிலி ரசம். அப்புறம் பட்டர் மில்க் சூடு பண்ணிடுங்க. மோர் தான் ப்ரோபியோட்டிக். நார்த் இந்தியாலாம் பாத்தீங்கன்னா மோர் குடிக்காம மீல் பினிஷ் பண்ண மாட்டாங்க. நம்ம அப்பெல்லாம் தயிர் சாதம் சாப்பிடுவோம், பழைய சாதம் சாப்பிடுவோம், இப்பதான் நம்ம எல்லாம் விட்டுட்டோம். ஸோ அடுத்து ஃப்ரூட்ஸ் நிறைய இருக்கணும். என்னென்ன ஃப்ரூட்ஸ் நம்ம சொல்லியாச்சு. இளநீ குடிக்கலாம், இளநீ எல்லாம் கூட லைட்டா சூடு பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. சளிக்கு தகுந்த மாதிரி, சளி இல்லைன்னா அப்படியே கொடுக்கலாம்.
அப்புறம் மில்லட்ஸ் தோசை, தோசையில மில்லட்ஸ் எப்படி யூஸ் பண்றது, அது கூட கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் போட்டுக்கிட்டீங்கன்னா தோசை நல்லா சாஃப்டா இருக்கும், இட்லி நல்லா சாஃப்ட் ஆயிடும். கேரட்டு, பீட்ரூட்டு, சௌச்சவு, முள்ளங்கி, வெள்ளை பூசணி, இது எல்லா காய்கறியுமே நம்ம தோசையா பண்ணலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்கும். அதை நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதுல இன்னொன்னு தேங்காய் பால் இட்லி. தேங்காய் பாலை நிறைய பேர் அப்படியே குடிப்பாங்க சத்துன்னு, டைஜஸ்ட் ஆகாது. ஸோ இப்போ இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம். தேங்காய் பொரியலுக்கெல்லாம் போட்டுக்கோங்க, பச்சையா நிறுத்தும் போது போடணும். தேங்காய் பால் இட்லி எப்படி செய்யணும்னா, நம்ம தேங்காய் பாலை 4 சொட்டு லெமன் பிழிஞ்சு நைட்டே வச்சிடணும். காலையிலக்குள்ள அது தயிரா பொறையாயிடும். அதை மாவரைக்கு அரைச்சி முடிச்சோன்னு எப்பயும் போல மாவு அரைச்சிட்டு கடைசியா ஒரு 2 ஸ்பூன் கலந்து வச்சிடணும். ஸோ பேட்டர் நல்லா பொங்கி வந்த அப்புறம் நம்ம ஊத்த போகும்போது கொஞ்சமா தேங்காய் பால், ரொம்ப நிறைய வேண்டாம், கொஞ்சமா தேங்காய் பால் கலந்து ஊத்தி பாருங்க. அவ்வளோ சூப்பரா இட்லி சாஃப்டா, குழந்தைங்க சப்பாத்தி வேணும் பூரி வேணும் கேட்கவே மாட்டாங்க. அதுக்கு தகுந்த சைட் டிஷ் பண்ண கத்துக்கோங்க. நல்ல ஜீரண ஆற கறிவேப்பிலை தொக்கு, இஞ்சி தொக்கு, பூண்டு துவையல், பூண்டு ஊறுகாய், மாங்காய் போட்ட பச்சடி, அதே மாதிரி பீக்கங்காய் கடையல், சப்ஜியில இப்ப நம்ம காமிச்ச மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸ்ல சப்ஜி பண்ணுங்க. சுண்டக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, இந்த மாதிரி இட்லிக்கு வச்சாரா வேணான்றாங்களா, பருப்பை போட்டு போட்டு துவையில அரைக்கிறோம். ஸோ அதனால தேங்காய் சட்னி, பொட்டுக்கல்ல போடுறது, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கணும். கடலைப்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இளநீர் இட்லி, இட்லி நம்ம பேட்டரை நல்லா ஃபெர்மெண்ட் பண்ணிட்டு அரிசியை நல்லா ஃபெர்மெண்ட் பண்ணும். நம்ம அப்புறமா உளுந்து வந்து நம்ம ஊத்தும் போதுதான் கலக்கணும். கலந்து இளநீர் கலந்து அந்த நேரத்துல கலந்து ஊத்தும் போது பயங்கர சாஃப்டா நல்ல டைஜஸ்டிவான இட்லி. இட்லி சாஃப்டா இருந்தாதான் டைஜஸ்ட் ஆகும். கல்லு மாதிரி இருந்தாலே குழந்தைங்களுக்கு ஜீரணம் ஆகும். அன்னைக்கு கொடுக்காம விட்டுருங்க, பேசாம வேற ஃப்ரூட்ஸா கொடுத்துருங்க. ஸோ ப்ராப்பரா ஃபெர்மெண்ட் ஆகலனாலும் நமக்கு சரி வராது. ரொம்ப புளிச்சு போனதையும் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி 2 பேட்சா மாவை நீங்க கீப் அப் பண்ணிக்கோங்க. ஒன்னு மில்லட்ஸ் வெஜிடபிள்ஸ் போட்ட தோசை கீப் அப் பண்ணிக்கோங்க, இன்னொன்னு வெறும் இட்லி பேட்டர் கீப் அப் பண்ணிக்கோங்க. எதுக்கு இவ்வளவு நேரம் மூச்சு அடிச்சுட்டு சொல்றோம்னா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நோய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான குடும்பம், ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகும். ஸோ அதனாலதான் நம்ம இவ்வளோ டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி உட்காந்து சொல்லிட்டு இருக்கோம். சரி, ஓகே, எங்க விட்டோம்? தேங்காய் பால் இட்லி. அடுத்து பருப்புல இட்லி பண்ணலாம். பருப்பு வந்து சாம்பாரா பண்ணா டைஜஸ்ட் ஆக லேட் ஆகும். ஸோ அதனால கொஞ்சம் இட்லி மாவுல போட்டு அரைச்சு பண்ணிட்டா ஈஸியா டைஜஸ்ட் ஆயிடும். தோசை அந்த மாதிரி பண்ணலாம். அவல் உப்புமா எடுத்துக்கலாம், அவல் இட்லி. அதே மாதிரி நீர் உருண்டைன்னு அந்த காலத்துல பண்ணுவாங்க. நல்ல அரிசி மாவுல தேங்காய் கலந்து அதை உருண்டை மாதிரி அரைச்சி கெட்டியா பிடிச்சி அதை தண்ணியில போட்டு அரிசி அந்த கழுவுன தண்ணியில போட்டு வேக விடணும். வேக விட்டு அதை 1 நாள் 2 நாள் வச்சு கூட சாப்பிடுவாங்க. அந்த 2வது நாள் சாப்பிடும் போது தான் அது இன்னும் ஹெல்த்தி ஆகும், சாஃப்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் இதெல்லாம். அடுத்து உளுந்து வடை, இந்த பூரி அந்த கோதுமை ஐட்டம்ஸ் பதிலா அப்பப்போ உளுந்து வடை போட்டு கொடுக்கலாம். சளி இருக்கும்போது கொடுக்க கூடாது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சளி இருக்கும்போது ஸ்நாக்ஸ் எல்லாம் வேண்டாம். கஷாயம் போட்டு போட்டு கொடுங்க. மிளகு கஷாயம், திப்பிலி கஷாயம், இந்த உரமருந்த நம்ம 5 வயசு 10 வயசு குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி டோஸ் கொஞ்சம் நம்ம போட்டு கொடுக்கலாம். அடுத்து கறிவேப்பிலை குழம்பு, சுண்டக்காய் குழம்பு, புளி சாதம் அடிக்கடி கொடுக்கலாம். நம்ம புளி பழைய புளி வாங்கிக்கோங்க, இல்ல குடம்புளி வாங்கிக்கோங்க. ஸோ புளி சாதம் வந்து ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரமாவது சாதம் நல்லா அதுல ஊறணும். நிறைய பேர் பண்ற தப்பு கலர்னோடனே கொடுத்துருவாங்க. ஸோ அதுதான் சூடாகும். ஸோ அந்த மாதிரி பழைய புளி குடம்புளி வாங்கி அதை நல்லா சாப்பாட்டுல நல்லா பிளெண்ட் ஆகணும். ஸோ கொஞ்ச நேரம் சாப்பாட்டுல இந்த புளி ஊற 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 நமக்கு டைஜஷன் பவர், அதுல இருந்து இந்த பாக்டீரியாஸ்லாம் நமக்கு டைஜஷன் பவர் கல்டிவேட் ஆகும். ஸோ நல்லா டைஜஸ்டிவ் ஆகும். அடுத்து நம்ம இந்த மாதிரி கோல்டு வராம இருக்கிறதுக்கான ஃபுட்டை பத்தி தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சளி நெக்ஸ்ட் நம்ம சொன்ன மாதிரி தோசை ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், பணியாரம் கொடுக்கலாம். அரிசி மெயினா புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணுங்க. வெஜிடபிள்ஸ்ல டொமேட்டோ, கேப்சிகம், குக்கும்பர், கேரட், பாவக்காய், முள்ளங்கி இதெல்லாம் கொடுக்கலாம். இடியாப்பம், புழுங்கல் அரிசியில பொங்கல், கிரேப்ஸ், மாதுளம் பழம், கறிவேப்பிலை ஜூஸ் இதெல்லாம் கொடுக்கலாம். மருந்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த மாதிரி ஃபுட்டு நம்ம எதெல்லாம் சளி அதிகப்படுத்தாதுன்னு சொல்லிட்டோம். ஸோ இதெல்லாம் நம்ம டெஸ்கிரிப்ஷன்ல கம்ப்ளீட்டா போடுறோம், நீங்க கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அதனால கவலைப்பட தேவையில்லை. ஒரு 2 hours 3 hours டெஸ்கிரிப்ஷன்ல என்ன ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும், சளி இருக்கும்போது பெஸ்டான ஃபுட் என்ன, சளி வராம ப்ரிவென்ட் பண்றதுக்கு என்ன மாதிரி கொடுக்கணும். ஸோ இருமல் வந்து நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. சளியை ப்ரிவென்ட் பண்ணி அதை நம்ம வெளியே எக்ஸிட் கொடுத்துட்டாலே இருமல் வராது. அவ்வளவுதான் விஷயம். ஸோ அடுத்து கஷாயம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க,
சளிக்கு வந்து ரொம்ப எல்லாம் சூடானதா போட்டுருவாங்க. துளசி போட்டு அதுலயே கற்பூரவள்ளி தழை போட்டு அதுலயே வெத்தலை போட்டு அதுலயே என்னென்ன கிடைக்குது எல்லாத்தையும் பிச்சு போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. இப்ப நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வைக்கிறோமா, ஒரு 5, 6 மிளகு போடுறோமா, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க, டைஜஷன் ஆகும். ஓமம் கொஞ்சம் சூடு, அதனால கொஞ்சமா போட்டுக்கணும். அதுல இப்ப வெத்தலைனா ஒரு அரை வெத்தலை கிள்ளி போடணும். அது கூட ஒரு 2 இலை துளசி போடணும். இதை பேலன்ஸ் பண்ண நமக்கு அது குளிர்ச்சியான பொருளா கொஞ்சம் போட்டுடணும். ஒண்ணு கறிவேப்பிலை போட்டுக்கலாம், இல்லையா இது போட்டுக்கலாம், அருகம்புல் இருந்தா அருகம்புல் போட்டுக்கலாம். போட்டு அதை கொதிக்க வச்சு நம்ம கஷாயமாகணும். ஸோ ரொம்ப கற்பூரவள்ளி தழை ரொம்ப சாறு எடுத்து கொடுத்தா தொண்டையெல்லாம் புண்ணாயிடும். ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. ஓகே, நம்ம சொன்ன மாதிரி பிரஸ்ட் ஃபீடிங் மதரும் சரி, இல்ல ஒரு சில்ட்ரன் 5 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இப்ப நம்ம சொல்லக்கூடிய பொடி எடுக்கலாம். துத்தி பொடி, தூதுவளை பொடி, கடுக்கா பொடி, இதெல்லாம் தனித்தனியா 1/4 ஸ்பூன்ல இருந்து அரை ஸ்பூன் சுடுதண்ணியில கலந்து எடுக்கலாம். இல்ல 3ஐயும் கலந்து வச்சுட்டு காலையில அரை ஸ்பூன், நைட் அரை ஸ்பூன் எடுக்கலாம். ரொம்ப 1 வயசு குழந்தைகள்லாம் சும்மா ஒரு இன்ச்சு போட்டு கொடுங்க, ஒரு பிஞ்சு போடுங்க. நிறைய மதர்ஸ் அந்த ஓவர் கேரிங்ல என்ன பண்ணுவாங்க, டோசேஜ் எல்லாம் கவனிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க, எந்த மெடிகேஷன்ஸும் சரி. ஸோ அப்போ 1 வயசு குழந்தையா, 1.5 வயசு குழந்தையா ஒரு பிஞ்சு தண்ணியில போட்டு ஃபர்ஸ்ட் கொடுத்து பாருங்க. அப்புறமா தேன்ல கலந்து கூட கொடுக்கலாம். கொடுத்துட்டு அதுங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் டோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி மினிமம் 1/4 ஸ்பூன் போதும் அந்த குழந்தைங்களுக்குலாம். ஒரு 4-5 வயசுக்கு மேல அரை ஸ்பூன் கொடுக்கலாம். ஸோ 5 வயசுக்கு மேல 1 ஸ்பூன் அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இப்ப நம்ம சொன்ன எல்லாமே பேசிக் ஜென்ரல் ஒரு கடுக்கா அந்த மாதிரி பொடி தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதனால சிம்பிளான பவுடர்ஸ் தான். ஸோ ஆனா ஃபுட் கண்ட்ரோல் பண்ணும்போது ரொம்ப எஃபெக்டிவா வேலை செய்யும். ஸோ நிறைய பேர் நினைப்பாங்க, நம்ம கண்டங்கத்திரி லேகியம் சொன்னா, மேடம் அது நான் கொடுத்த வேலை செய்யல. நீங்க கண்டங்கத்திரி லேகியம் கொடுத்தீங்க, அதே மாதிரி நீங்க இந்த சளிக்கான பிரசவ லேகியம் எல்லாமே எடுத்துக்கிறீங்க. ஏன் உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிறது இல்ல? குழந்தைக்கு நீங்க நான்வெஜ்ஜும் கொடுத்துக்கிட்டு கண்டங்கத்திரி லேகியமும் கொடுத்தா எப்படி வேலை செய்யும்? குழந்தைக்கு நீங்க அந்த மாதிரி இன்டைஜஷன் ஆகிற ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அது மட்டும் எவ்வளவுதான் தாங்கும்? அதனால ஃபுட்டை பேலன்ஸ் பண்ணிட்டு லேகியம் எல்லாம் மருந்தெல்லாம் பத்தியத்தோடு தான் கொடுக்கணும். முதல்ல சித்த மருத்துவத்தோட முதல் இதுவே உப்பு, காரம், புளிப்பெல்லாம் சேர்த்தாத பத்தியம், கறி, மீன், கருவாடு கவிச்சு சேர்த்தக்கூடாது. அதுதான் முக்கியம். சரி, பிரக்கோலி கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். தாராளமா பிரக்கோலி கொடுக்கலாம். ஸோ பிரக்கோலி வந்து நல்லா டைஜஸ்ட் ஆகும். காலிஃப்ளவரை விட அதுல கேஸ் வந்து கம்மி, ஈஸியா டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஒரு பொருள். ஓகே, இப்போ நம்ம உங்க டவுட்ஸ் எல்லாமே கொஸ்டின்ஸ் இல்லாம கிளியர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம். இன்னும் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா இந்த லைவ்ல போடாதீங்க. ஏன்னா எனக்கு இந்த லைவ் செக்ஷன்ல எனக்கு ஆன்சர் பண்ணவே பிடிக்காது. ஸோ நீங்க ஏன் பிடிக்காதுன்னா நம்ம கான்சென்ட்ரேஷன் இங்கேயும் பண்ண முடியாது, அங்கேயும் பண்ண முடியாது. ஸோ அதனால நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க, கண்டிப்பா அட்மின்ல இருந்து ப்ராப்பரான ரிப்ளை உங்களுக்கு வரும். ஸோ இன்னொரு 2 விஷயத்தை பத்தி பேசிட்டு நம்ம இந்த பதிவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பாரம்பரியமா ஒரு மருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மருந்து பற்றிய செய்தி தான் இப்ப நம்ம வந்து இந்த பதிவுல வந்து நம்ம பகிர போறோம். வேப்பங்காரம் அப்படின்ற ஒரு மருந்து வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ வேப்பங்காரம் அப்படின்ற ஒரு சளியை தடுத்து நிறுத்தக்கூடிய, சளி இருமல் வராம குணப்படுத்தக்கூடிய அந்த மருந்து வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு 2 வயசுல இருந்து 10 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த ரெகுலரா சளி வந்து வெளியேற்றப்படும். அன்னைக்கு கொஞ்சம் உணவு பத்தியத்தோடு கொடுப்பாங்க. சோ அது எப்படி பண்றாங்கன்னு சொல்லி நம்ம ஜஸ்ட் ஒரு நாலேஜ் தெரிஞ்சுக்கலாம். வேப்பம் கொழுந்துனா அந்த ஒரு கலர் வந்து பாத்தீங்கன்னா தேன் கலர்ல அந்த வேப்ப இலைக்கு நடுவுல இருக்கும். சோ அத கொஞ்சம் கொழுந்து சின்னதா இருக்கும். சோ அது ஒரு 20 பிரிச்சுக்கணும். அடுத்து ஒரு சிட்டிகை ஜீரகம், இதுதான் அளவு பாருங்க, ஒரு சிட்டிகை, ஒரு கையளவு, அந்த மாதிரி நம்ம அளவு எந்த வயசுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரிஞ்சு கொடுக்கணும். ஸோ அதனால பெட்டர் ஃபர்ஸ்ட் 1/4 ஸ்பூன் பெரியவங்களா இருந்தா கூட எடுங்க, எந்த மருந்தா இருந்தாலும். அது 2 days அப்சர்வ் பண்ணுங்க, 2 days டயட் ஃபாலோ பண்ணி அப்சர்வேஷன் பண்ணுங்க, அப்புறமா மற்றதெல்லாம் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம இந்த மருந்தை பத்தி பார்த்துருவோம். ஒரு சிட்டிகை ஜீரகம், 3 மிளகு, 1/4 பல் பூண்டு, இதை நல்லா சுத்தம் பண்ணி நசுக்கிக்கணும். வேப்பங்கொழுந்து ஒரு 20, சிட்டிகை ஜீரகம், 3 மிளகு, 1/4 பல் பூண்டு நல்லா நசுக்கிட்டு ஒரு ஊற வச்சிடணும். கொஞ்ச நேரம் தண்ணியில இல்ல தாய்ப்பால்ல ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா தண்ணியில ஊற வச்சுக்கலாம். ஊறின அப்புறம் அதை நல்லா வடிகட்டிட்டு ஒரு வயசுக்கு மேல இருக்க குழந்தைங்க தான் கொடுக்கணும். 1 வயசு கீழே இருக்க குழந்தைங்க கொடுக்கல. சும்மா ஒரு 2.5 ml, ஒரு 5 ml அளவுக்கு முன்னாடி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்ப நம்ம ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கு இது கொடுங்க.
ஸோ நம்ம உங்களுக்கு இன்னும் தொடர்ந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தா பக்கத்துல இருக்கிற சித்தா அண்ட் ஆயுர்வேதிக் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணுங்க, பண்ணிட்டு நீங்க கொடுங்க. அதை விட இன்னொரு ஒரு பெஸ்டான ஆப்ஷன் இருக்கு. என்னன்னா, நம்ம வீட்டுல இருப்பாங்க பாருங்க பாட்டி தாத்தாலாம், அவங்க கிட்ட கொஞ்சம் காது கொடுக்கலாம். என்ன பண்ணீங்க, என்னை எப்படி வளர்த்தீங்க, என்ன சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னு கொஞ்சம் கேட்கலாம். அப்படி கேட்டா அதை விட பெஸ்ட் அட்வைஸ் நமக்கு எங்கேயுமே கிடைக்க முடியாது. ஸோ அதனால அது ஒரு ஆப்ஷனா எல்லாரும் யூஸ் பண்ணுங்க. அவங்கள நீங்க வந்து இக்னோர் பண்ணக்கூடாது. அவங்க சொல்றதெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆயிடும், அவங்க சொல்றதெல்லாம் அலர்ஜிக் ஆயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ தே ப்ரொவைட் அஸ் அ குட் மெடிசன் அண்ட் அதோட பாசிட்டிவ் எனர்ஜி கொடுப்பாங்க. இது கண்டிப்பா குழந்தைக்கு நல்லாயிடும், நீ கவலைப்படாதன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க. அதை விட்டுட்டு இது இன்னும் 10 வருஷத்துக்கு இப்படியே தான் இருக்கும், இப்படியே தான் மாத்திரை போடணும், இப்படியே தான் ட்ரீட்மெண்ட்ல போகணும், இந்த மாதிரி சொன்னா எப்படி இருக்கும்? ஸோ அதனால என்ன வார்த்தைகள் நாம் நினைக்கிறோமோ, என்ன எண்ணங்கள் நாம் நினைக்கிறோமோ, என்ன சொல்லை உதிக்கிறோமோ ஒவ்வொன்றுக்கும் வலிமை உண்டு. நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே சிந்திப்போம். ஓகே, இப்போ நம்ம அந்த உரை மருந்தை நம்ம எப்படி வீட்டுல ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். அதிமதுரம், வசம்பு, ஜாதிக்கா, மாசிக்கா, சுக்கு, சித்திரத்தை, கடுக்கா, பெருங்காயம், இது எல்லாமே நல்லா கொஞ்சம் ட்ரையா வெயில்ல போட்டு நல்லா காய விட்டு பவுடரா அரைச்சி கொஞ்சம் பூண்டு மிளகு சேர்த்து சின்ன சின்னதா உருண்டையா நம்ம பிடிச்சுக்கணும். ஸோ குட்டி குட்டியா உருண்டையா அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வெயில்ல காய வச்சு நல்லா ஈரம் இல்லாம அப்பப்ப ஸ்டோர் பண்ணி அதை நம்ம ஃப்ரெஷ்ஷா மாசத்துக்கு ஒரு வாட்டி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி 1 வயசுக்கு மேல இருக்க குழந்தைங்களுக்கு ஒண்ணு கொடுக்கலாம். ஸோ பெஸ்ட் பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு அம்மா இந்த கசாயம் இந்த லேகியம் எல்லாம் சாப்பிட்டாங்கனாலே தாய்ப்பால் மூலமா அந்த குழந்தைக்கு போயிடும். எப்பயுமே நீங்க சாப்பிட்டவன பால் கொடுக்காதீங்க, உங்களுக்கு கொஞ்சம் டைஜஷன் ஆனவன கொடுங்க. ஜூஸ் நீங்க பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஜூஸ், சூப் எல்லாம் குடிக்கலாம், லிக்விடா குடிக்கலாம், கூல்லாம் குடிக்கலாம். ஆனா நீங்க ஹெவியா சாப்பிட்டு உடனே பால் கொடுத்தீங்கன்னா அந்த கேஸஸ் பூரா குழந்தை உறிஞ்சி எடுத்துரும். அது குடிச்சோடனே ஆக்சின்னு தும்ப ஆரம்பிச்சிடும். அப்புறம் சளி, நெஞ்சு சளி கட்டிட்டா இருமல் வந்துடும். ஸோ அதனால நம்ம போதுமான விஷயங்கள் இதுல ஷேர் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் பிரஸ்ட் ஃபீடிங் மதர் ஃபாலோ பண்ணீங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த வலி, பாடி பெயின், முடக்குவாதம், டெலிவரிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு நீங்க வரக்கூடிய பிரச்சனை இதுதான். பிரஸ்ட் ஃபீட் பண்ணதுக்கு அப்புறம் சிவியரான போன் பெயின், ஆர்த்ரைட்டிஸ் வந்துருது. ஸோ அந்த ஜாயிண்ட் பெயினை எப்படி நம்ம வராம ப்ரிவென்ட் பண்ண முடியும்னு பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு சளி, இருமல் இல்லாம இருக்க என்னென்ன ஃபுட் கண்ட்ரோல் பண்ணணும், என்னென்ன மருந்துகள் கொடுக்கணும், என்னென்ன மருந்துகள் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டா நம்ம சொல்ல நினைத்தது அனைத்தையும் சொல்லிவிட்டோம். இதற்கு மேல் நிச்சயமான ஒன்று தேவை. நாம அடிக்கடி அறம் செய்ய விரும்பு. நம்ம குழந்தைகளுக்காக பிரேயர் பண்ணணும், குழந்தைகளுக்காக நல்ல காரியங்கள், தர்மங்கள். அதாவது இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் குழந்தைங்க பர்த்டே அப்ப ஆர்ஃபனேஜஸ் எல்லாம் டொனேட் பண்றாங்க. அவங்க எல்லாம் சும்மாவா பண்றாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுதானே பண்றாங்க. ஸோ அதனால நாமும் அதை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆடம்பரத்தை பழக்கி நிறைய கலர் கிரீம்ஸ், கேக்ஸ் எல்லாம் கொடுத்து குழந்தைங்களை நம்ம வீண்படுத்தக்கூடாது. என்னோட குழந்தைக்கு நான் கொடுக்கல, நம்ம வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கேசரி செஞ்சு வச்சுதான் பர்த்டே கொண்டாடுவோம், விளக்கை ஏற்றிதான் பர்த்டே கொண்டாடுவோம், விளக்கை அணைச்சு கொண்டாட மாட்டோம். அதே மாதிரி மந்திரங்கள் சொல்லி, பாட்டுக்கள், இறைவனுடைய பாட்டுக்கள் பாடி, இந்த குழந்தைகளை வாழ்த்தி, பெரியவர்களை வணங்கி, இப்படி அல்லவா ஒரு பிறந்த நாள் இருக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக பிறந்த நாள் அன்று காலையில் போய் இறை வணக்கம் செலுத்தி, அதே போல சாயங்காலமும் இறை வணக்கம் செலுத்தி அந்த குழந்தைய நீங்க அந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுங்க. ஒரு ஆர்ஃபனேஜ் கூட்டிட்டு போங்க, அவங்கள சகோதர சகோதரிகளை சந்திக்கிற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க. அந்த குழந்தைகள் மீது அன்பு செலுத்த பழக்கி கொடுங்க. இந்த மாதிரி நம்ம நல்ல விஷயங்களை சின்ன வயசுலயே பழக்க நம் குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கும், நம் குழந்தை மூலமாக இந்த சமூகமும் ஆரோக்கியமா வளரும். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதற்காக நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அதோட வழிமுறைகளை நம்ம வந்து பகிரணும் அப்படின்றது நம்முடைய விருப்பம். இது வந்து ஒரு கட்டாயம் கிடையாது. அதனால நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாவற்றுடன் பிரார்த்தனையும் சேர்த்து பண்ணுங்கள். நாம் சொன்னது போல தர்மதானங்கள் சேர்த்து பண்ணி பாருங்க.
குழந்தையோட ஃபியூச்சர் எக்ஸலண்டா இருக்கும். நோய் இல்லாத வாழ்வே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம குழந்தைகள் எந்த மருந்துகளுக்கும் ஆட்படாம, எந்த ஒரு அடிக்கடி ஹாஸ்பிட்டலைஸ் ஆகாம, நல்ல ஆரோக்கியத்தோட, நல்ல ஒரு அறிவோட, எந்த குறும்பு சுட்டித்தனம் இருக்கலாம், ரொம்ப அடம் இருக்கக்கூடாது. ஸோ அது உடம்பு நல்லா இருந்தா அது ஏன் அடம் பண்ண போகுது? ஏதோ ஒரு இதுலதான், ஒரு டைலமோல தான் அந்த மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால நாம அவங்களுக்காக நல்ல வாய் விட்டு பிரார்த்தனை செய்யுங்க. அதுவும் சில குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லயே நிறைய பிரேயர்ஸ், அது கிறிஸ்டின் ஸ்கூலா இருக்கட்டும், இல்ல ஹிந்து ஸ்கூல்ஸா இருக்கட்டும், இல்ல முஸ்லிம் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், எதுக்காக காலையில பிரேயர்ஸ் வைக்கிறாங்க? குழந்தைகளுக்கு அந்த அறிவு முதல்ல போனாலே எல்லாமே சரியாயிடும். ஸோ நாம ஏன் வீட்டுல மறந்துட்டோம்? ஸோ அதனால அந்த சில குழந்தைங்கள்லாம் அப்படியே வரிசையா பாடல், என் பொண்ணு கூட பாடும். நான் நினைப்பேன், சரி நமக்கு கடவுள் இதெல்லாம் கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி. இதை பார்த்துதான் எனக்கு ஒரு பொறாமையா வரும். ஒரு 10 நிமிஷம் அதை பாடும்போது நாங்க 2 பேரும் அமைதியா கேட்போம். அதனால நாங்க அதுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அதுங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இந்த விஷயங்களையும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வெறும் மருந்தை மட்டும் வச்சு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. வாழ்வியல் முறை என்பது மிக மிக அவசியம். இவ்வளவு நேரம் பொறுமையுடன் கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் நல்ல தகவல்களுடன் சந்திப்போம். நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த, இந்த வாழ்வை மீட்டுக் கொடுத்த இறைவனுக்கு மனமாற நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.